பாப்பா பாட்டு, குயில் பாட்டு, எண்ணற்ற பாடல்களை பாடிய பாரதி தாலாட்டு மட்டும் பாடவில்லை. காரணம், உறங்காத மக்களுக்குத்தான் உறங்க வைப்பதற்கு தாலாட்டு அவசியப்படுகிறது. உறங்கிக் கொண்டே இருக்கிற மக்கள் கூட்டத்தை எழுப்புவதற்கு உணர்ச்சி பாக்கள், நெருப்பு வரிகளை போட்டு எழுச்சி பாக்களை பாடிய பெரும்பாவளன் நம்முடைய பாட்டன் பாரதி அவர்கள். நம் வீடுகளில் கூட பழங்காலத்து படங்கள், ஒளிப்படங்கள் இருக்கிற போது நம்முடைய தாத்தா அல்லது பெரியப்பா, அப்பா, மாமா எல்லாம் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் போது நம்முடைய பாட்டி, நம்முடைய அம்மா, பெரியம்மாலாம் நின்று கொண்டிருக்கிற படங்கள் தான் இருக்கு. இதெல்லாம் பார்ப்பீங்க. இப்போ இல்லைன்னா நினைவில் வச்சு போய் பாருங்க. ஆனால் பாரதி மட்டும்தான் தன்னுடைய மனைவி செல்லமலை உட்கார வைத்து நாற்காலியில் முதுகுக்கு பின்னாடி நின்று கொண்டிருந்தவன் பாரதி. எல்லாரும் ஆலயத்திற்கு சென்று, கோயிலுக்கு சென்று